Hi friends, welcome to Cook with Bhuvanastri. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் 65 தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 1/2 கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் வினிகர், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் சில்லி பவுடர் 1 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 சிட்டிகை கேசரி கலரு, 1 சிட்டிகை மஞ்சள் தூள். இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துப்போம். நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை தண்ணி இல்லாமல் இருத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே சில்லி பவுடர், பெப்பர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் ஆப்ஷன் தான், நம்ம லெமன் வேணாலும் சேர்த்துக்கலாம். சாஃப்டாக இருக்கிறதுக்கு நான் ஒரு 1/2 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/2 ஸ்பூன் உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, அப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அது ஒரு 1/4 ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். சிக்கனில் எல்லாமே நல்லா ஊறுற அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ நான் ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிதான்னு ஒரு சின்ன பீட் போட்டு பார்த்துருக்கேன். எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவோடு இருக்கிற சிக்கனை இதில் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். 1 by 1 சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மொத்தமாக போட்டோன்னா எல்லாமே ஒட்டிக்கும். அப்புறம் நம்ம எடுக்கும்போது பிச்சு எடுத்தோன்னா அது ஒரு மாதிரி மசாலாவோட மிங்கிள் ஆகாது. ஆனால் நீங்கள் போடும்போதே தள்ளி தள்ளி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லாவே ப்ரௌன் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த பக்கமும் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு நம்ம பொரிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, பார்க்கும்போதே தெரியுது. இப்போ நம்ம இது எண்ணெய் இல்லாமல் வடிகட்டுற மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணாலும் தட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லாவே ஃபில்டர் பண்ணி தான் எடுத்திருக்கேன். பார்க்கும்போதே கலர் செம்மையாக இருக்குது. இதே மாதிரி எல்லா சிக்கனையும் எடுத்துக்கலாம். நான் நெக்ஸ்ட் பேட்சும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறேன். நம்மளோட சிக்கன் 65 தயாராகிடுச்சு. இப்போ இது கூட ஆனியன், லெமன் அந்த மாதிரி சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை பார்க்குற என்னோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தேங்க்யூ.